சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க, எல்லோரும் ஜாலியாக வீட்டில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனமழை கனமாக லீவாக கேட்டிங்கன்னா ஆமாப்பா. ஸோ கண்டிப்பாக பல மாவட்டங்களுக்கு நாளைக்கும் உங்களுக்கு இன்றைக்கி லீவ் விட்டு அதே மாவட்டங்களுக்கு நாளைக்கு லீவ் விடுவாங்க. அதே போல் இது இல்லாமல் ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கும் லீவான சொல்லி விடுவாங்க. ஓகே, இன்றைக்கே பார்த்தீங்கன்னா 10லேருந்து 20 மாவட்டங்களுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் பிறகு உங்களுக்கு கனமழை காரணமாக பள்ளிகள் கல்லூரிகளுக்கு இன்றைக்கி லீவ் விட்டுருந்தாங்க. அதே போல் நாளைக்கு ஓகேங்களா. ஸோ நாளைக்கு வியாழக்கிழமை நாளைக்கு உங்களுக்கு பல மாவட்டங்களுக்கு லீவான சொல்லி இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்க, அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கௌதம் மீடியா 2.0 சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. அண்ட் வாட்ஸ்அப் சேனலையும் மறந்துடாமல் ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிங்கப்பா. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் போய்ட்டு டேரெக்டாக கௌதம் மீடியான்னு போட்டால் உங்களுக்கு வரும். அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இல்லைனா எபோட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும். அந்த பேர் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. ஸோ ஓகேப்பா, இன்றைக்கெலாம் லீவ் விட்ட மாவட்டங்கள் எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ கடலூர், சிவகங்கை, மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, தஞ்சை, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை மற்றும் கோவை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் இன்னும் பல மாவட்டங்கள், இது எல்லாமே ஏகப்பட்ட மாவட்டங்கள். கரெக்டாக எனக்கு கரெக்டாக மனப்படம் இல்லை. ஸோ நானே பார்த்தீங்கன்னா பார்த்து சொல்லலை. ஸோ டக்குன்னு ஞாபகம் வரல மாட்டேது. ஸோ இதில் இந்த போன்ற பல மாவட்டங்களுக்கும் லீவ் வந்துச்சு உங்களுக்கு. இது இல்லாமல் நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாவட்டங்கள் லீவ் வரும் என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மாவட்டங்கள் ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. அதே போல தான்ப்பா விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு லீவ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கடைசியாக விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால் இது போன்ற மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருச்சி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு உங்களுக்கு நாளைக்கு கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு நாளைக்கும் உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு இது இல்லாமல் ஏகப்பட்ட மாவட்டங்கள் கிட்டத்தட்ட நாளைக்கு பார்த்தா உங்களுக்கு இதோட மழை இப்போ எச்சா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்றைக்கி வந்தால் லீவான சொல்லி விட நாளைக்கு பல மாவட்டங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு லீவான சொல்லி வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேங்களா. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு லீவான சொல்லானது சற்று அதிகமாகவே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு லீவ் வாசல் பண்ணால் அடுத்தது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் தான் லீவ் வாசல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா. நேற்று நைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மாவட்டங்களுக்கு லீவ் வாசல் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி மீதிக்கிற மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் தான் விட்டாங்க. அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கும் அதே போல் தான்ப்பா. இன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12லேருந்து 13 மாவட்டங்கள்லாம் நைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லீவ் வாசல் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதை தொடர்ந்து அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் அடுத்தடுத்த மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு நாளைக்கு மார்னிங்கோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஓகேங்களா. ஸோ தட்ஸ் இட் நினைக்கிறேன்ப்பா. வீடியோ என் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது அப்டேட்ஸ் நம்மளுடைய சேனல் ஒன்று தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு ஸோ வாட்ஸ்அப்பில் போய்ட்டு நீங்கள் சேனல் பேஜில் போய்ட்டு கௌதம் சர்ச் பண்ணிங்கன்னா கௌதம் சேனல் வரும். 24,000 பேர் ஆல்ரெடி இருப்பாங்க. ஸோ அதை போய் ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா. ஸோ தட்ஸ் இட் நினைக்கிறேன்ப்பா. வீடியோவை என் பண்ணிக்கலாம். பை செல்ல குட்டீஸ், பாய்.